கிழக்கு வெளுத்துவிட்டது, இன்னும் விடியவில்லை வெளுக்காத காவிக்குடி. இன்னும் விடியவில்லை வெளுக்காத காவிக்குடி. கருவறைக்குள் பூசனை, பக்தர்களுக்கு தரிசனம் இல்லை. கருவறைக்குள் பூசனை, பக்தர்களுக்கு தரிசனம் இல்லை. போலி சாமியார்கள். பாட்டாளி மக்களின் முதலீடு இல்லா காப்பீடு. பாட்டாளி மக்களின் முதலீடு இல்லா காப்பீடு பொதுவுடைமை சித்தாந்தம். துரோணர் உயிர்த்தெழுகிறார் இந்த நூற்றாண்டிலும். துரோணர் உயிர்த்தெழுகிறார் இந்த நூற்றாண்டிலும். புதிய கல்விக் கொள்கை. சலனப்படுத்தாத நிர்வாணம், மீசை முளைத்த இளைஞன். சலனப்படுத்தாத நிர்வாணம், மீசை முளைத்த இளைஞன், சிறப்பு குழந்தை. மூங்கிலின் துளைகளில் விரல்களின் கண்ணாமூச்சி. மூங்கிலின் துளைகளில் விரல்களின் கண்ணாமூச்சி, குழலிசை. அரை நூற்றாண்டு கருவாசம், தாய்மை சுமந்த சிறை கம்பிகள். அரை நூற்றாண்டு கருவாசம், தாய்மை சுமந்த சிறை கம்பிகள், பேரறிவாளன் பிரசவம். வழியெங்கும் கண்ணாடி, முகம் பார்த்து செல்கிறேன் சாலைகளில் மழைநீர். வழியெங்கும் கண்ணாடி, முகம் பார்த்து செல்கிறேன் சாலைகளில் மழைநீர். வாக்காளர்களை உறுதி செய்தது பழைய காலம். வாக்காளர்களை உறுதி செய்தது பழைய காலம். வாக்காளர்களை இறுதி செய்கிறது நவீன தேர்தல் ஆணையம். நன்றி. நின்று பேச தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது நதி. கை நனைத்தோம், கால் நனைத்தோம், வயிறு நனைக்கவும் நதி தேவைப்படுகிறது. நீந்த தெரிந்தவனுக்கு நதியும் ஒரு கோவணம். நீச்சல் தெரிந்த கிராமத்து பெண் நதியை தன் சேலையில் நனைத்து தூக்கிச் செல்கிறாள். நீர் பருகி நன்றாக மூழ்கி குளித்துவிட்டு பறந்து செல்லும் பறவைகளின் சிறகிலும், நீர் பருகி நன்றாக மூழ்கி குளித்துவிட்டு பறந்து செல்லும் பறவைகளின் சிறகிலும் நதியின் அலைகள். கரையோரம் இருக்கும் அத்தனை வேர்களும் நதியின் குளிர்ச்சியை ருசிக்கின்றன. நதியின் கதை நீளமானது. கரையோர ஊர்களில் வசிக்கும் மக்களிடம் கதை கேட்கலாம். ஆடு மாடு மேய்த்த கதை, மீன் பிடித்த கதை, மனிதர்கள் வாழ்ந்த கதை, செத்த கதை, பேய்க்கதைகளும் பேசப்படும். மக்களுக்கு மணல் கொள்ளையும் ஒரு கதையாகி விடுகிறது. எத்தனையோ கதைகள் நின்று கேட்க தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது நதி. செருப்பு ஒரு கவிதை. என்னை மிதிப்பதாக நினைத்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு காயம் ஏற்படாமல் நடக்க வைக்கிறேன். ஆணவமற்ற கால்களையே கவ்விக்கொள்ள விரும்புகிறேன். ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எனக்கும் முள் கொத்தி விடாமல் கவனமாக நடக்கிறார்கள். காடு மேடுகளை சுற்றி வருகையில் ஏறுவதும் இறங்குவதும், கற்களில் குத்தி அழுந்துவதும் புரட்சி பயணம். சகதியில் இருந்து மீள்கின்ற போது உங்களின் கால் எலும்புகளே எனக்கு முதுகெலும்பு. சுடுமணலில் உயிர் காய்ந்து, ஏரியில் தாகம் தீர்த்து, கரையேறி வீடு வந்து வெளியில் நிற்கிறேன். நான் செருப்பு என்பதால் வாசலிலேயே நிறுத்தப்படுகிறேன். என் போல் சில மனிதர்கள் நிற்பது வேதனையாக இருக்கிறது. ஆணவமற்ற கால்களையே கவ்விக்கொள்ள விரும்புகிறேன். பாதைகளை உருவாக்கும் என்னால் நாற்காலியின் கீழ் மண்டியிட முடியாது. நன்றி தோழர்களே. முத்தங்கள் பறிபோயின நடு சாமத்திலும் செல்போன் அலறல். கொடி, தேசிய கொடி முழு கம்பத்தின் உச்சியில் பாதியில் தலைவர் இறந்தார். முக்காலில் பறந்தது தலைவருக்கு கோமா. மயிரென்றேன், தூ தூ என்றான்.
மயிர் என்றேன், தூ தூ என்றான். முடி என்றேன், கவிதை என்றான். கடவுள் இருக்கிறார் ஒருவன், கடவுள் இருக்கிறார் ஒருவன், இல்லை ஒருவன், அடி தடி இன்றில்லை ஒருவன். என்ன வரம் வேண்டும் என கேட்டார் கடவுள், என்ன வரம் வேண்டும் என கேட்டார் கடவுள். அது கூட தெரியாதா நீர் என்ன கடவுள்? நீலமணி, நீலமணி கவிதை. அதான் படிக்கிறப்ப சொல்லுங்க. வீடு கட்டும் முன்னே சித்தாலை கட்டுகிறான், வீடு கட்டும் முன்னே சித்தாலை கட்டுகிறான் மேஸ்திரி. பல் கட்டும்போது யாரும் பார்ப்பதில்லை வாஸ்து.